ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பார்க்குறோன்னா ஒரு அன்பாக்சிங் வீடியோ மாரி. ஆனால் அன்பாக்சிங் வீடியோ இல்லை, ஏன்னா அன்பாக்ஸ் பண்ண போகிறதில்ல. ஆனால் வாங்கியிருக்க மீனை மட்டும் காட்ட போகிறோம். ஏன்னா முன்னாடி வீடியோ எடுத்தோம், அந்த வீடியோ செட் ஆகலை. அதனால் இப்போ என்னென்ன மீன் இருக்குது, என்னென்ன புதுசாக வாங்கினோம். இப்போ குட்டிலாம் போட்டுருந்தது, இன்ஸ்டாவில் பார்த்துருப்பீங்க சில பேர் பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதில் போய் இன்ஸ்டாவில் போய் ஃபாலோ பண்ணுறேங்க. அதுலேயும் ஆதிசிவன் ஃபிஷ்டமும் நீங்கள் போய் சர்ச் பண்ணாலே கரெக்டாக தெரியும். ஃபேஸ்புக்லேயும் உண்டு நம்மளுது. பாருங்கள், ஏதாவது குட்டி போட்டாலோ இல்லை ஏதாவது வீடியோ போடுறோன்னா அதுக்கு முன்னாடியே ட்ரெய்லர்லாம் இல்லை, ரொம்ப சீப்பான இது தான். அதேமாரி போடுவோம். இப்போ நம்ம மீனை பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க இப்போ ஃபஸ்ட்டு நம்ம டெட்ராவை பார்த்துருவோம். டெட்ரா விடோ டெட்ரா. விடோ டெட்ரா சில பேர் தெரியும், சில பேருக்கு தெரியாது. நான் அதை பற்றி வேணால் வீடியோ போடுறேன். இது எப்படி ப்ரீட் பண்ணுறதுன்னு தெரியல. இல்லை மேல் அண்ட் ஃபீமேல் கண்டுபிடிக்கிட்டே செம்ம கஷ்டமாக இருக்குது. இதோட கண்டுபிடிச்சிட்டு வேணால் நான் உங்களுக்கு வீடியோ போடுறேன். ஏன்ப்பா அதுமாரி நடுவில் சொதப்புறீங்க, போடுங்கப்பா. செம ஆக்டிவான மீன். தண்ணி ரொம்ப கம்மியாக வைங்க அதுக்கு. இந்த அளவு வச்சுருக்கேன் நான். இந்த அளவுக்கே துள்ளும் தான். தண்ணி கண்டிஷன் நல்லா இல்லைன்னா, அது கொஞ்சம் பிடிக்காத மாரி இருந்ததுன்னா இந்த அளவு வச்சுக்கோங்க. மேலே ஏதாவது இதுக்கே சேஃப்டியாக அதாவது மேலே வச்சுருங்க. துணியில் எதாவது போட்டு துள்ளாத மாரி பார்த்துக்கோங்க. செம்ம ஹைட்டு துள்ளுங்க அது. அடுத்தது இது கப்பி. இந்த கப்பி எப்படி போட்டதுன்னா, நம்ம ஃபஸ்ட்டு வீடியோ போட்டோம்ல அதில் வந்த கப்பியோட அந்த குட்டி இப்போ கப்பி போட்டிருக்கு. அந்த குட்டி கப்பி ஒரு குட்டி போட்டிருக்கு. குட்டி கப்பியே குட்டி போட்டிருக்கு. அதான் ஃபஸ்ட்டு பேட்ச்னு சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு பேட்ச் நம்ம மாலி போட்டுது. செகண்ட் பேட்சோட குட்டி நம்ம செகண்ட் பேனர் வச்சு கட்டிருக்கோம். இது கட்டி ஒரு 3 வீக்ஸ் கிட்ட ஆகும். இவனை தேர்ட் பேட்ச்னு நினைக்கிறேன். ஆமாம், தேர்ட் பேட்ச் கப்பி. தேர்ட் பேட்ச் இவனை போட்டு 3 வீக்ஸ் தான் ஆகுது. இதுலேயும் 2 செட்டு இருக்குது. செகண்ட் செட்டும் தேர்டும் 4th பேட்சும் இருக்குது. அது 5th 6th 4th 5th மாற்றி சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தப்பாக நினச்சிங்க, சரியாக ஞாபகம் இல்லை. இது ஒன்றுலாம் 3 வீக்ஸ் ஆன மீன். உங்களுக்காக ஆள்கெல்லாம் எடுத்து நல்லா தெளிவாக தெரியும்னு வீடியோ எடுக்கிறதுக்காக பண்ணது இது. கப்பிக்கும் இதே ஃபீடு தான். இப்போ நான் பவுட்ரு காட்டேன்ல, அந்த ஃபீடு. சரி, அடுத்தது இது லாஸ்ட்டாக தான் கட்டந்து, இருந்தாலும் இப்போயே காட்டுறேன், ஏன்னா இது பக்கத்துலேயே இருக்கிறதுனால. இது மீதி இருக்க பேனர் வச்சு செஞ்சது. எங்கள் பாப்பாவும் எங்கள் அம்மாவும் செஞ்சாங்க. இது ஃபைட்ரு, சின்ன ஃபைட்ரு இருக்குல்ல, இது செம்மையாக எக்ஸ் வச்சுருக்கு. இது ப்ரீட் விட்டால் செம்ம எக்கு வச்சுருக்கு வயிற்றில். இதுதான் ப்ரீட் விட்டோன்னா கன்ஃபார்ம் ப்ரீட் சக்ஸஸ் ஆகும். ஆனால் இப்போ நம்மக்கிட்ட மேல் தான் இல்லை. பாருங்க வயிறு. அடுத்தது அந்த பக்கம் இது நம்ம புதுசாக வாங்கிடுது. கௌரா அந்த வாட்டி தான் வாங்கியிருக்கோம். இது குட்டி 30 ரூபா தான். மேல் தான் இது. வெறும் 30 ரூபா. நேராக ஃபீமேலாக தெரில, நான் ஒழுங்காக பார்க்கல. இது அது பவுலில் போட்டு பார்த்தா தான் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. கௌரா செம ஆக்டிவாக இருக்குது பாருங்க. செம ஆக்டிவாக இருக்குது. கொஞ்சம் உங்ககிட்ட ஃப்ரெண்ட்லியாக பழகும். ஆனால் கௌரா மட்டும் ப்ரீட் பண்ணுனா எப்படியும் 300 எக்ஸு கிட்ட வைக்கும். இது பீட்டா ப்ரீடிங் மாரி தான். நான் எனக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சுன்னா உங்ககிட்ட வீடியோ எடுத்து போடுறேன். சக்ஸஸ் ஆகணும் முதல்ல. இனிமேல் இது கொஞ்சம் ஸ்பேஸ் அதிகமாக இருந்தால் தான் எவ்வளோ ஸ்விம் அவ்வளோ சீக்கிரமாக வளரும் மீன்லாம். அதனால தான் அப்படி பண்ணிருக்கேன். இப்போ அடுத்தது நம்ம அடுத்த பாண்டுக்கிட்ட போயிடலாம். கட் பண்ணிட்டேன். இது நம்மளோட தேர்டு பாண்டில் அது தேர்டு, இது 4th, செகண்ட் அங்கே இருக்குது காட்டுறோம். இதில் கௌரா கரெக்டான அடல்ட் சைஸ். இது மேல் ஃபீமேல் இருக்குது. இவன் மேலு, அவன் மேலு, இவன் ஃபீமேலு. இதுவும் புது மீன் நம்மளுது. கௌரா வளர்க்குறோம். இது வாங்கிட்டு வந்தது தான். பேர் 200 400 தப்பாக சொல்கிறேன். ஒரு மீன் 200 வச்சுக்கோங்க. இந்த பாண்டை கொஞ்சம் ஆழமாக போட்டிருக்கோம்.
டக்குன்னு ப்ரீடிங் பண்ணுறதுக்கு ஒரு 7 இன்ச்சு கிட்ட நம்மளுக்கு தேவை ப்ரீடிங் பண்ணணும்னா. இந்த ப்ரீடிங் ஸ்டெப்லாம் பார்க்கணும். மேல் ஃபீமேல் கண்டுபிடிக்கிறது எப்படின்னு நான் ப்ரீடிங் வீடியோவில் சொல்கிறேன். வீடியோ குவாலிட்டி நல்லா இல்லைன்னு கோச்சிக்காதீங்க. இப்போயே என்கிட்ட ஒரே ஒரு லைட் வச்சுட்டு ஏதோ அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துகிட்டு இருக்கோம். போக நம்ம சப்ஸ்கிரைபர் அதிகமாகனா கன்ஃபார்ம் எல்லாத்தையும் மாற்றிட்டு ஒரு நல்ல செட்டப்புக்கு கொண்டு வருவோம். ஃபார்ம் செட்டப்புக்கு. டைனி பையன் வரான். டைனி ஹாய் சொல்லு. அவன் எதுக்கு வந்திருக்கான் தெரில. சரி, இது நம்ம செகண்ட் பாண்டில் இந்த குட்டி குட்டியாக இருக்கணும்ல, இவனெல்லாம் ஃபஸ்ட்டு குட்டி போட்டது. அதில் எவனோ போட்டிருக்கானோ குட்டி 6 மீனுக்கிட்ட குட்டி போட்டிருக்கானோ. எனக்கு ஒரே ஷாக்கு தான். இம்மா சின்னதாக இருக்குது, எப்படி டக்குன்னு போட்டுது அப்படின்லாம் ஒரு டவுட்டு. அடல்ட் சைஸ் வந்துடுத்து போல். அப்போ தான் இப்போ நான் இதோட குட்டியை கண்டுபிடிக்கிறதுனா எனக்கு செம்ம கஷ்டமாக இருக்குது. எங்கேயாவது போய் ஒழிஞ்சிக்குது. அதோட பேரண்ட்ஸ் சாப்பிட்லையானே தெரியல, உயிரோட இருக்கானே தெரிய மாட்டேது. இது ப்ரெக்னென்ட் ஆனாலும் எப்படி கண்டுபிடிக்குதுன்னே தெரில. அதான் இங்கே ஒரு டவுட்டு. எல்லாம் டயர்ட் ஆகிடுச்சு போல், அடிட்டு வந்து. இதுதான் நம்ம செகண்ட் பேட்ச்சு குட்டி போட்டது தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்த்தோம். செகண்ட் பாண்டை தானே நம்ம லாஸ்ட்டு பாண்டை காட்டுறோம். இது சுற்றி இருக்கிறது எங்கள் அம்மா செட்டப் பண்ணுது. நம்ம கூழாங்கல் பிஸ்னஸ் பண்ணுறோன்னு காட்டணும்ல, அதனால் இப்படி சுற்றி கூழாங்கலாக போட்டிருக்கோம். அது இன்னும் ஒழுங்காக ரெடி பண்ணிட்டு கன்ஃபார்ம் வீடியோ போடுறேன். இது சுற்றி மிளகா செடி, அது அழகு செடி. இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். இந்த செடியை தண்ணியில் போட்டோன்னா என்ன செடின்னு தெரியல, நான் இன்னும் அடுத்த வீடியோ சொல்கிறேன். இந்த செடியில் தண்ணியில் போட்டால் அழகாக வளருது. வேர் விட்டு வளருது. இந்த இதில் இல்லை, அந்த இதில் இருக்குது. இந்த ஒரு இருக்கா? இருக்குது. பாருங்க, வளருது அழகா. இந்த வேரில் பாசி பிடிச்சிடுது, அழகாக வளருது. அங்கே இருக்குது, அதில் தெரியும், இதில் தெரியல அவ்வளோ. அது என்ன செடின்னு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். நம்ம யூஸ் பண்ணுற செடி எதுவுமே அக்வாரியமில் போய் வாங்குறதோ இல்லை, நம்மக்கிட்ட எப்படியோ ஈஸியாக கிடைக்கிறத வச்சு பண்ணுறோம். மணி பிளான்ட்டு நம்மகிட்ட ஈஸியாக கிடைக்கிது. சில பேருக்கு அதை வச்சு கரெக்டாக மெயின்டைன் பண்ண தெரியல. நீங்கள் கோரப்பில் எடுத்துக்கலாம். கோரப்பில் தான் எனக்கு கேட்டால் பெஸ்ட்டு. எங்கே போனாலும் கிடைக்கும். எதாவது ஃப்ளாட்டில் கிடைக்கும், எங்கே வேணாலும் கிடைக்கும். சில பேருக்கு கிடைக்காது தான், ஏன்னா வெளில போகாமல் இருப்பாங்க சில பேர். நம்மளுக்கு கிடைச்சது ஏதோ பாக்கியம் செஞ்சுருக்கோம். சரி, இதோட வீடியோ முடிச்சிக்கலாம். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் ஏதாவது அடித்து தெரிவிக்க விடுங்க. சரி, வீடியோ முடிச்சிக்கலாம். பை பாய்.